சவுண்ட் எப்படி மேம் ஹீல் பண்ணுதுன்னு நினைக்கிறீங்க? எப்படி நீங்கள் ஃபஸ்ட்டு ட்ரஸ்ட் பண்ணீங்க? இது ஆக்சுவலாக இது நிறைய பேர் கேட்குற ஒரு விஷயந்தான். நான் 2023லேருந்து நான் சவுண்ட் ஹீலிங்கை நான் தான் கொண்டு வந்து அப்படிலாம் பண்ணல. இது ஒரு ஏன்ஷியன்ட் ஹீலிங் ப்ராக்டிஸ். ரொம்ப பழங்காலத்துலேருந்து மனுஷன் தோன்றின காலத்துலேருந்து அதுக்கு முன்னாடிலேருந்து இசை இருந்திருக்கு. அப்படிலேருந்து இதை நான் எப்படி சொல்லணும்னா, மனுஷன் தோன்றது காலத்துக்கு முன்னாடிலேருந்து மூங்கில்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் வண்டெல்லாம் தொலை போட்டு காற்று அது வழியாக போய் நாதம் அந்த டைம்லேருந்தே இருந்திருக்கு. நம்ம அதுக்கப்புறம் அந்தந்த 5 திணைகள்னு சொல்லுவாங்கள்ல, மருதம், பாலை, குறிஞ்சி, நெய்தல், முல்லை, இந்த திணைகளில் அந்தந்த இடத்துல கிடைக்கிற பொருட்கள் வச்சு அந்த ஹியூமன் அவங்க என்டர்டெயின்மெண்ட்காகவும் நிறைய மற்ற விஷயங்களுக்காகவும் அவங்க கையில் இருந்த இசைக்கருவியை எதெல்லாம் பயன்படுத்த முடியுதோ பயன்படுத்தி, இசைங்கிறது நம்ம கூடயே இருந்துகிட்டே இருக்கிற ஒரு விஷயம். நீங்கள் சவுண்ட் ஹீலிங்க்கு சுத்தமாக அவையாக இருக்கிற யாரையாவது நீங்கள் பார்த்தா கூட அவங்க லைஃப்லேயும் கண்டிப்பாக சவுண்ட்ஸ் ஏதாவது இருக்கும், ஹீலிங் மியூசிக் ஏதாவது கண்டிப்பாக இன்வால்வ் ஆகிருக்கும். இது கோயில் மணி இருக்குல்ல, டெம்பிள் பெல்ஸ், சர்ச்சஸ், அப்புறம் பாங் பாடுறாங்க, இந்த மாதிரி எனிதிங் யூ நேம் எல்லாத்துலேயும் நான் நான் சொன்ன மாதிரி ரொம்ப பழமையான ஒரு விஷயம். அதை நான் என்னோட மெத்தடில் என்னோட லேர்னிங்கில் நான் அதை பண்ணிட்டு இருக்கேன். போயிருக்கீங்க இல்லை, என்னது பண்ண வச்சிருக்கு அப்படிதான் நான் நினைக்கிறேன். எந்த சமையலும் ருசி தேடும் ரகசியம் 20 ரூபாய்.